हेलो एवरीवन वेलकम टू आवर चैनल हिबा मैथ्स इनके नम्बर 10 स्टैंडर्ड अरिथमेटिक प्रोग्रेशन पत्ती पढ़ के सो वो लेसन नमक वो 2-5 मार्क्स एक्सपेक्ट पन्ना अरिथमेटिक प्रोग्रेशन और इम्पोर्टेंट टॉपिक सो अन्न पाकलामा अरिथमेटिक प्रोग्रेशन टर्म्स एंड कॉमन डिफरेंसेस एनन पाकला टर्म ना जनरल टर्म सर सो टी ऑफ एन इज इक्वल टू ए प्लस एन माइनस वन इनटू डी सो इतना बेस टर्म इप्पा वेर ए ना एना फर्स्ट टर्म डी ना एना ना कॉमन डिफरेंस बिटवीन टू टर्म्स इप्पा एग्जांपल वच्चे सोली तरह ईजिया पुरियो टी वन टी टू टी थ्री टी फोर इन्रदु नाल टर्म रुकु अल्ल टी वन रदु ए फर्स्ट टर्म इल्लिया फर्स्ट टर्म एंड डी इन्रदु एना सोना कॉमन डिफरेंस कॉमन डिफरेंस ना एना ना ரெண்டு டம்க்கும் உள்ள வித்தியாசம் இப்போ வந்து நான் t2 t1 எடுத்தாலும் சரி இல்ல t2 t1 எடுத்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தான் வரும் அது d அதுதான் நம்ம காமன் டிஃபரன்ஸா எடுத்துக்கணும் சோ அது வந்து ap ஓட ஒரு கண்டிஷனும் கூட இப்போ ஒரு சீக்வென்ஸ் கொடுத்துட்டு அது ap ஆ gp ஆ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிን கேட்டாங்கனா ap க்கு வந்து ரெண்டு டம் மைனஸ் பண்றோம்னு வைங்களே அதோட வேல்யூ ஈக்குவலா வந்துட்டே இருக்கும் இப்ப t4 ல இருந்து t3 மைனஸ் பண்ணா வர வேல்யூ T3 लेंदे T2 पन्र वैल्यू एंड T2 लेंदे माइनस T1 पन्र वैल्यू नमक एपड़ी वरनो वरे मदी वरनो अपड़ी वंदा था अधी AP लना अधी AP कड़े याद सरिंगा सो जेनरल फॉर्म एनन पाकना जेनरल फॉर्म वने A plus D, A plus 2D, A plus 3D and it goes on इंग 4D, 5D नमक तेव पड़ वरिको इपन 4 वरिको पोदुना 1, 2, 3, 4 अन्न मदी वर लास्ट टर्म नम कुर एल कुछ सो लास्ट टर्म इन टीएन लास्ट नंबरा पक्ष प्लस एन माइनस वन इंटू डी वे नम एनोड़ कैपीना प्लस ए माइनस ए मल्टिप्लिकेशन डी डिविशन माइनस वन प्लस वन आता ईसिया याचिको एन इज एल माइनस ए बाय डी प्लस वन सो लास्ट टर्म फर्स्ट टर्म कॉमन डिफरेंस कुटा टर्म नमला कैपिटी इंगा नम इंपार्टेंट फाइव मार्क्स पाक वीडियो वो ना नाल अंजु मार्क वीडियो से सो दट कंटिन्यूटी पाकलामा फर्स्ट एक्सापल 2.2 இப்போ நம்ம எக்ஸாம்பிள் 2.25 பார்க்கலாம் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் சோ ஃபைண்ட் 15th டம் 24th அண்ட் nth டம் ஆஃப் an AP given 3 15 27 and 39 முதல்ல சொல்யூஷன் செட்ல given என்னன்னு எழுதிடலாம் சோ given வந்து நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றது எழுதணும் 3, 15, 27, 39 and goes on சோ இதல T1 ஓட வேல்யூ 3 இது மேல வந்து தெரியாதவங்க எழுதிக்காங்க ஏனா मिस्टेक पन्ना वाइपर के इप्पदा फर्स्ट टाइम ना अरिथमेटिक प्रोग्रेशन पाक रहा है एपी पाक रहा ना इधर वंद कत्कांगा टी वन येल दिरंगा अप्रोन डी इज इक्वल टू टी टू माइनस टी वन इलिया सो दैट इज इक्वल टू 15 माइनस 3 इज 12 अप्पर टी वन ना ए इज इक्वल टू 3 डी वंद इन्ना कन्नपिचर को 12 இத வச்சு தான் நாம இப்போ சம் பண்ண போறோம் இப்போ வந்து 15th டம் கண்டுபிடிக்கணும் அதை எழுதிக்கலாம் 15th டம் So, in the 15th term, na nama enna panna porom appadina, T of 15, that is equal to A plus N minus 1 into D. Idu vandu general format. In the general format la vandu, ipo vandu 15th term ku general format enna ezhudirukom. Ipo inga 15 irundhadha, N ku badala 15 ezhudanum. Adala ezhudiralama, A is equal to 3 varanum. D is equal to 12 substitute பண்ணு and n வர இடத்துல என்ன substitute பண்ணு 15 நீங்க வேணும்னா இங்க முதல்ல 15 க்கு பதிலா n னு கூட போட்டு எழுதிக்கோங்க அப்புறமா நம்ம 15 எழுதலாம் so t of 15 is equal to 3 plus n க்கு பதிலா 15 minus 1 into d க்கு பதிலா 12 that is equal to 3 plus 15 minus 1 என்ன வரும் நமக்கு 14 இல்லையா so 15 minus 1 is 14 into 12 இப்போ இந்த 14 into 12 ல நான் சைடுல மல்டிப்ளை பண்றேன் எப்பமே மல்டிப்ளிகேஷன்லாம் சைடுல செஞ்சிருங்க தெரியும் அப்படி நினைப்புல விட்டுறாதீங்க தப்பு பண்ணிடுவோம் 4 1 4 1 1 1 8 6 1 இல்லையா சோ 8 6 1 plus 3 பண்ணனும் 8 க்கு அப்புறம் 9 10 11 1 balance 1 7 170 1 சோ t
T of 15 is equal to 171. இந்த இதை எழுதணும் கண்டிப்பா சரிங்களா. ஸோ இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம், ஏன்னா இந்த வாட்டி நமக்கு பிளாக் பண்ணி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஹைலைட்டிங் விஷயம்லாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். அடுத்தது எந்த டேர்ம் கேட்குறாங்கன்னா 24th டேர்ம். ஸோ டி ஆஃப் 24 நான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ அதே தான் 3, டியும் 12 தான். என்னோட வேல்யூ மட்டும் என்னன்னு மாற்றணும், 24 நம்ம மாற்றணும். இது எல்லாமே ஒரே மாதிரி ஸ்டெப் தான். ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா. ஸோ டி ஆஃப் 24 இஸ் ஈக்குவல் டு அதே தான் ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்டூ டி. அப்போ ஏக்கு பதிலாக 3 பிளஸ் என் என்னது 24 மைனஸ் ஒன் இன்டூ டியோட வேல்யூ என்ன 12, தட் இஸ் ஈக்குவல் டு 3 பிளஸ் 24 மைனஸ் ஒன் இஸ் 23 இன்டூ 12. இப்போ 23 இன்டூ 12 என்ன நான் சைடில் செய்கிறேன். ஸோ 23 இன்டூ 12 6 4 ஒன் டைம்னா நம்ம அப்படியே எழுதிக்கலாம் இல்லையா, 672 276 இல்லையா. ஸோ நான் வந்து எழுதியிருக்கேன் 3 பிளஸ் 23 இன்டூ 12. ஸோ 23 இன்டூ 12 என்ன நான் நம்ம செஞ்சிட்டோம், 3 பிளஸ் 276 276 பிளஸ் 3 என்ன வரும் 279. ஸோ டி ஆஃப் 24 இஸ் ஈக்குவல் டு 279. அதே மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா டி ஆஃப் என், என்த் டம் கண்டுபிடிக்கணும் இல்லையா. அதே ஃபார்முலா தான், ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்டூ டி. எல்லா இதுக்குமே இந்த ஃபார்முலா எழுதணுமா அக்கானா கண்டிப்பாக எழுதுங்க, அப்போதான் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும் மறக்காமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் ஏ இஸ் ஈக்குவல் டு 3 அண்ட் டி இஸ் ஈக்குவல் டு 12 இல்லையா. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணலாமா, டி ஆஃப் என் இங்கே என்னுக்கு எந்த வேல்யூமே கொடுக்கல, ஸோ என் அப்படியே இருக்கட்டும். ஏக்கு பதிலாக மட்டும் மாற்றணும், டிக்கு பதிலாக மாற்றணும். ஸோ ஏக்கு பதிலாக நம்ம 3 எழுதிடலாம், 3 பிளஸ் n மைனஸ் ஒன் இன்டூ 12 இல்லையா. ஸோ 3 பிளஸ் இந்த 12 இன்சைட் மல்டிபிள் பண்ணுங்க, 12 இன்டூ என் மைனஸ் 12 ஒன்ஸ் ஆர் 12 கிளியரா இருக்கா, தட் இஸ் ஈக்குவல் டு இந்த 3 லாஸ்ட்ல வந்து மைனஸ் பண்ணணும். அப்போ இந்த 12 n முதல்ல எழுதிடலாம், மைனஸ் 12 மைனஸ் 3, மைனஸ் வந்து பெரிய நம்பர் இருக்கு அப்போ மைனஸ் போட்டுருங்க, 12ல 3 போச்சுன்னா எவ்வளோ 9. ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர், டி ஆஃப் என் இஸ் ஈக்குவல் டு 12 n மைனஸ் 9. ஸோ அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன் ஏபி வந்து ரொம்ப சிம்பிள், நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா சரிங்களா. அடுத்த எக்ஸாம்பிள் என்னன்றத பார்க்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிள் 2.26 என்னன்னு எழுதியிருக்கேன், ஃபைண்ட் த நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இன் த ஏபி கொடுத்துட்டு ஏபி சீரீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, 3, 6, 9, 12 and 111 இல்லைங்களா. ஸோ இப்போ வந்து நான் சொன்னேன் லாஸ்ட் டேர்ம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எல்லுன்னு எடுத்துக்கணும் அதை இல்லையா. ஸோ சொல்யூஷன் என்னன்னு எழுதிக்கலாம், கிவன்ல வந்து ஏ இஸ் ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் டேர்ம் 3, டி இஸ் ஈக்குவல் டு செகண்ட் டேர்ம் மைனஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம், 6 மைனஸ் 3 எவ்வளோ 3 இல்லையா. அடுத்து எல் என்ன நமக்கு 111. இதை வச்சு நான் என்ன கண்டுபிடிக்கணும், என் இஸ் ஈக்குவல் டு நான் கண்டுபிடிக்கணும். இவ்வளோதான் விஷயம். இதை நம்ம எப்பவுமே எடுத்து எழுதணும் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாம செய்ய முடியும். எல் இஸ் ஈக்குவல் என் இஸ் ஈக்குவல் டு எல் மைனஸ் ஏ பை டி பிளஸ் 1. இப்போ நம்ம வேல்யூ எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணலாமா, எல்லோட வேல்யூ என்ன 111 மைனஸ் ஏவோட வேல்யூ என்ன 3 டிவைடட் பை 3 பிளஸ் 1 சரிங்களா. இப்போ அடுத்ததில் 11 மைனஸ் 3 என்னன்னு கண்டுபிடிக்கணும், இல்லை 111 மைனஸ் 3 எவ்வளோ 801, போரோ பண்ணும் இல்லையா 11 ஆகிடும் இது 0 ஆகிடும். ஸோ 108 புரியுதுங்களா. ஸோ 108 டிவைடட் பை 3 பிளஸ் 1. இப்போ 3 ஆல டிவைட் பண்ணலாம், சைடில் எழுதுறேன், 108 டிவைடட் பை 3, 3 3's ஆர் எவ்வளோ 9, பேலன்ஸ் 18, 3 6's ஆர் 18 0 சரிங்களா. டைரெக்டாக நான் கேன்சல் பண்ணுவேன் பண்ணுறவங்க பண்ணலாம், இது வந்து நான் எல்லாருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் அதனால தான் அக்கா இப்படி செஞ்சிட்ருக்கேன். ஸோ 36, ஸோ 36 பிளஸ் 1 இஸ் ஈக்குவல் டு 37 சரிங்களா. ஸோ என்னோட வேல்யூ என்ன 37. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சம்ஸ் தெரியலனா கமெண்ட் பண்ணுங்க, அந்த சம் நம்ம வீடியோ மூலமா அப்லோட் பண்ணலாம். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் 2.27 பார்க்கலாம். டிட்டர்மைன் த ஜெனரல் டேர்ம் ஆஃப் ஏபி வேர் 7th டேர்ம் இஸ் மைனஸ் 1 அண்ட் 16th டேர்ம் இஸ் 17. இப்போ நமக்கு ஏ என்னன்னு கொடுக்கல, டி என்னன்னு கொடுக்கல, வெறும் ரெண்டு டேர்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு டேர்ம் கொடுத்துட்டு அதை வச்சு நம்ம ஜென்ரல் டேர்ம் என்னன்றத கண்டுபிடிக்கணுமா. ஸோ நம்ம செம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சொல்யூஷன்ல வந்து என்ன கிவன் சொல்லியிருக்காங்கன்னு முதல்ல எழுதணும். ஸோ 7th டேர்ம் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1, அப்புறமா
16th term is equal to evlo namakku 7 idu vandu namakku rendu idu kuduthirukanga ipo nama idu split panni eludalam t of 7 na eppadi eludanum adha thaniya na eludran parunga t of 7 is equal to a plus n minus 1 into d illaya ipo inda n ku bala nama enna eludha porom a plus 7 minus 1 into d that is equal to a plus 6d இத டைரக்டா கூட நம்ம எழுதலாம் பட் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளவு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போட்டுட்டு இருக்கோம் சோ அது ஈக்குவேஷன் 1 ன்னு எடுத்துக்கோங்க அடுத்து வந்து t of 16 அதே மாதிரி தான் a plus n minus 1 into d that is equal to a plus 16 minus 1 into d that is equal to a plus 15 d இது எவ்வளவு is equal to 17 இது நம்மளோட இரண்டாவது equation புரியுதுங்களா இப்போ இத ரெண்டு வந்து எலிமினேஷன் மெத்தட் செய்ய போறோம் சோ from 1 and 2 அக்காவோட சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணுங்க உங்க फ्रेंड्स கு ஷேர் பண்ணி subscribe பண்ண சொல்லுங்க a plus 6d is equal to minus 1 a plus 15d is equal to 17 இல்லையா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கா அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அதை மைனஸ் பண்ணலாமா மைனஸ் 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 ரெண்டும் என்ன ஆயிடும் கேன்சல் ஆயிடும் மைனஸ் இருக்கு சோ பெரிய நம்பருக்கு மைனஸ் போடுறங்க 15 ல 6 அப்ப 7 8 9 10 11 12 13 14 15 9 இல்லையா 90 is equal to ரெண்டுமே மைனஸ் மைனஸ் சோ ஆட் பண்ணனும் மைனஸ் சிம்பல் போடணும் 17 plus 1 எவ்வளவு 18 இல்லையா சோ d is equal to minus 18 by minus 9 ரெண்டத்தையுமே கேன்சல் பண்ணிடுங்க 9 ones are 9 twos are that is equal to 2 so common difference is 2 very simple உங்களுக்கு क्वेश्चन என்ன பண்ணனும் என்ன கண்டுபிடிக்கணும் गिवन டேட்டா என்ன தெரிஞ்சா ரொம்ப ஈஸி இப்போ a ஓட வேல்யூ கண்டுபிடிக்கலாம் இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கலாம் a plus 6d is equal to minus 1 இதுல வந்து நான் d வேல்யூ என்ன சப்ஸ்டிட் பண்ணப் போறேன் 2ன்றத சப்ஸ்டிட் பண்ணப் போறேன் so a plus 6 into 2 is equal to minus 1 a plus 6 2s are 12 is equal to minus 1 a is equal to minus 1 plus 12 inside வந்து என்ன வரணும் minus 12 வரணுமா so a is equal to minus 13 so ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் ஜெனரல் டம் ஜெனரல் டம் ஓட ஃபார்முலா எழுதிக்கணும் ஜெனரல் டம் is equal to tn is equal to a plus n minus 1 into d இல்லையா சோ ஜெனரல்னால n ஓட வேல்யூ கொடுக்கல a ஓட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சத எழுதணும் minus 13 and d ஓட வேல்யூ வந்து 2 இல்லையா சோ tn is equal to a க்கு பதிலா என்ன பண்ணோம் minus 13 plus n ஓட வேல்யூ தெரியாது அப்புறம் minus 1 into 2 சோ minus 13 plus 2 into n minus 2 that is equal to 2n minus வரத பின்னாடி எழுதிக்கலாம் minus 15 ரெண்டு மைனஸ் வந்து ஆட் பண்ணு இல்லையா 13 plus 2 எவ்வளவு 15 அவ்வளவுதாங்க sum tn is equal to 2n minus 15 னு சைடுல எழுதிக்கலாம் புரியுதுங்களா அக்கா சொல்லி கொடுக்கிறது புரியதா உங்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க thank you for watching